ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி மஸ்கட் மொபைலால் இருக்கிற மால் ஆஃப் மஸ்கட் தான் வந்திருக்கோம். இப்போ வந்து நோன்பு திறக்கிற நேரம், அதான் இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. அதனால தான் நாங்கள் இந்த டைமுக்கு வந்தோம். ஒரு 6 o'clock கிட்ட, ஒரு 6 to 7 வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா அந்த ரம்ஜான் முடிகிற வரைக்கும் 1 மந்த்து. ரம்ஜானுக்கு நிறைய ஆஃபர் போட்டிருக்கதா போட்டிருந்தாங்க. பட் எனக்கு அவ்வளோக்கா தெரியல. எப்பொழுதும் இருக்கிற ரேட் மாதிரி தான் இருக்குது. இந்த குக்வேர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம செட்டாகவும் வாங்கிக்கலாம், செப்ரேட்டாக கூட நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து இங்கே கொஞ்சம் உள்ளே வந்து பார்த்தோன்னா ஒரு ரோ பூராவுமே குக்வேர் செட் வந்துட்டு ஆஃபர் ரேட்டில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. கிரானைட்டு, மார்பிள், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, இந்த மாதிரி எல்லாமே. இதில் எந்த மெட்டீரியல் வந்து நமக்கு வந்து குக்கிங்க்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் கிஃப்ட் பண்ணணும், அதனால் அவங்களுக்கு ஒரு நல்ல மெட்டீரியலாக கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஆனால் என்ன மெட்டீரியல், நான்ஸ்டிக் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. பட் கிரானைட், மார்பிள் வந்து ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.